ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டெக்னாலஜி தமிழன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா எப்படி எஸ்எஸ்டி ஆட் பண்றது மட்டும் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா, லெட்ஸ் கோ. நம்ம என்ன எஸ்எஸ்டி ஆட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்ட் 256 எஸ்எஸ்டி தான் ஆட் பண்ண போறோம். என்ன லேப்டாப் பார்த்தீங்கன்னா இந்த ஏசர் லேப்டாப்ல நம்ம ஆட் பண்ண போறோம். இதை நம்ம எப்படி ஆட் பண்ண போறோம், பிளஸ் எஸ்எஸ்டி ஆட் பண்ணிட்டு எப்படி ஓஎஸ் இன்ஸ்டால் பண்றதையும் பார்க்கலாம். ஓகேங்களா, அதுக்கப்புறம் நம்ம ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணி என்ன பண்றோம்னு பார்க்கலாம். ஓகேவா, லெட்ஸ் கோ. இப்போ நம்ம எப்படி ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. Wait deeply. இது யாரும் சும்மா பேசினே கிடக்கும், அதை நம்ம தட்டி விட்டுருணும். ஓகே, ஹாய், we're getting everything ready for you. நமக்காக அது எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். The mic takes several minutes. கொஞ்ச நேரம் ஆகுமாங்க ஐஸ், நம்ம வெயிட் பண்ணலாம். A few minutes later.